हाई फ्रेंड्स इनकी वीडियो सिंप्लीफिकेशन और इंपार्टेंट टापिक पाकपो मेरी वह पाती वार्ता कोई वह पाती सी नम्बर साल्व पड़वा सो सम्स पाता नया पे वह पिड़ा इतमी वेड्स को पाती सम्स पात इत कष्ट अब नीपी आना ना उमें सोलेंदी सम्स पाती नमु साल्व पड़े रोम ईसी ऐसी नम्बर मेरी साल्व पड़ोमें कोशिन्स ओकेवा सो अंत कोशन वो नम्बर अंडरस्टैंड पड़ी अंत लाजिक तिंक पड़े सो मटीचनामारी सम्सा उ रोम ईसिया अद्क नहीं नया वाटी इतमी सम्सा वो नहीं वर्कअट पड़ी पाकन सर सम्स फर्स्ट सम पांग पलपत्ंजी विसम नाल वर्गीन कूड़ल अब कस्ट वो पाइंट नंबर वो साल्व पड़ो सर फर्स्ट पाइंट पांगीन पेरकर पलपत्ंजी अब कोशन फे वह पाती रेण पी और इनोरुदे अलिया अंपर अंडे नाम पड़पो एबि अभी एक्स वै सो यो वेरियबा नाम एपो सर ना पड़े अंत रेणिया ना एक्स वै इपी सर इंट पांगीन पेरकर पलपत्ंजी अंत रेण पेरकर पलपत्ंजी अक्स पेरकल वै ईक्वल एव्वती अंजु ओकेवा और ईक्वेशन अद्तुपरें विसम नाल अटांगा अण अर्थ ओकेवा एण विसम अत्यासान मैनस ओकेवा एक्स मैनस वैदा एव्लो नाल ओकेवा रेक्वेशन नमुक कम वे पॉइंट इश्शन केकन पाती वर्गीन कूड़ल वर्गमना वर्ग मूलमना रूट ओकेवा वर्गमना स्कोयर ओके स्कोयर पड़ोिया वर्गम अवटीन कूड़ल अब अणो वर्गीन कूड़ल इत रो वर्गम वर्गम एक्स स्कोयर ओकेवा इोड़ वर्गना वै स्कोयर सो इत रोड़ केक एक्स स्कोयर प्लस वै स्कोयर ईक्वल अब केकोदा ईक्वेशन एचि कोशन एपी कच्ची इंपर नम्बर मैक्स अप्ले पड़ी साल्व पड़ा इंपें एक्स वै एक्स माइनस वै ओकेवा सो इतमी रे आपशन वी ओकेवा सो अलजीब्रा इणिमेंटा सर इतक मुना ना बेसिक वीडियोसल कोशन वा एपी साल्व पड़े फार्मला वे अब ना सो इतना वीडियोसा पाकलना प्ले लिस्ट चेक पड़ो इत रे ईक्वेशन वी फार्मला वो सर अंत फार्मला कैपिटी ओकेवा एक्स माइनस वाई एक्स वाई सो इत रे रिलेटा और फार्मला वो पांग एक्स माइनस वाई एक्स माइनस वाई होल स्क्वायर फॉर्मूला एक्स स्क्वायर प्लस वाई स्क्वायर माइनस टू एबी अभी टू एक्स वाई ओकेवा ए माइनस बी होल स्क्वायर अंदर फॉर्मूला ओकेवा एक्स स्क्वायर प्लस वाई स्क्वायर माइनस टू एक्स वाई इन एक्स माइनस वाई नमुक एक्स वाई अब नम्बर कैंडपिड़ा एक्स स्क्वायर प्लस वाई स्क्वायर कैंडपिड़ा के अब पारें इत फ यूस पड़ो अभी मटी कैपिचाले कोशन वो सालव पड़ा सर इतने एमारी नम्बर तोना सर सो ना सम्स वोमारी प्राक्टी पड़ोबा उम्मीद लाजिक वो इन एक्स माइनस वैयो वैल्यू अब पाती नालु अल स्र वो एक्स स्क्वायर प्लस वै स्र अब माइनस टू इंटू एक्स वैयो वैल्यू नापत्ंजी इतिको इन नाल स्कोयर पड़ा पदना एक्स स्कोयर प्लस वै स्र माइनस रेपत्तना तूर ओकेवा नमक इत मटिया अइनस तूर पक अ माइनस तूर पक प्लस तूर आूर प्लस पदना एक्स स्कोयर प्लस वै स्र एक्स स्कोयर प्लस वै स्र वैल्यू पांग कूटना नूती आवलोदा ओकेवा सो अण वर्गीन कूड़ल नमु कड़ी सेकंड सम पाकल इण वर्गीन कूड़ल वर्गीन कूड़ल इनिया एक्स स्कोयर प्लस वै स्र इतना एव्लो नूर अवटीन वर्गीन विसम ओकेवा वर्गीन कूड़ल प्लस विसमना माइनस वो नोकेवा सो अटा इवतीटे अण कूड़ल अण कूड़ल अब अंत नाम एड़को एक्स वै इपी एड़को
சரிங்களா. இப்போ அந்த இரு எண்களின் வர்க்கங்களின் கூடுதல் அப்படின்னா என்னது, எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் ஒய் ஸ்கொயர் இவற்றோட கூடுதல் தான் 100. ஒரு ஈக்குவேஷன் வந்துருச்சா, அவற்றின் வர்க்கங்களின் வித்தியாசம் 28. அப்போனா எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் ஒய் ஸ்கொயர் ஈக்குவல் டு எவ்வளோ, 28. வித்தியாசம்னா மைனஸ், ஓகேவா. ஸோ ரெண்டு ஈக்குவேஷன் எழுதியாச்சு. அந்த எண்களின் கூடுதல் என்ன, அந்த எண்கள்னால் எக்ஸ் ஒய் தான் எடுக்கணும், எக்ஸ் ஸ்கொயர்னு எடுக்கக்கூடாது சரிங்களா. அப்போ இவற்றோட கூடுதல் என்ன, எக்ஸ் ப்ளஸ்ஸு ஒய் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க சரிங்களா. இதை எப்படி சால்வ் பண்ணலாம் பாருங்கள். நான் ஆல்ரெடி ஒரு ஃபார்மேட் சொல்லியிருக்கேன், எக்ஸ் ப்ளஸ் ஒய் எக்ஸ் மைனஸ் ஒய். ஸோ இந்த மாதிரி ஒரு ஈக்குவேஷனில் வந்து நின்றுச்சுன்னா இதை எப்படி சால்வ் பண்ணுறது, ரெண்டுத்தையும் வந்து கேன்சல் பண்ணும், ஏதாவது ஒரு வேரியபிளை கேன்சல் பண்ணி தான் நம்ம கண்டுபிடிக்கணும் இன்னொரு வேரியபிள், கரெக்டாக. அந்த மாதிரி இங்கே பாருங்கள், இங்கேயும் எக்ஸ் ஸ்கொயரில் இருக்குது, இங்கேயும் ஸ்கொயர் டேர்மில் தான் இருக்குது இல்லையா. அப்போ ஏதாவது ஒரு வேரியபிளை நம்ம கேன்சல் பண்ண பார்க்கணும். எப்படி கேன்சல் பண்ணுறது, இங்கே பாருங்கள் ப்ளஸ்ஸு ஒய் ஸ்கொயர்னு இருக்குது, மைனஸ் ஒய் ஸ்கொயர்னு இருக்குது. அப்போ இந்த ரெண்டு ஈக்குவேஷனையும் நம்ம கூட்டும் போது இந்த ப்ளஸ் ஒய் ஸ்கொயர் மைனஸ் ஒய் ஸ்கொயர் கேன்சல் ஆயிரும் இல்லையா. இது இது இந்த ஈக்குவேஷன் ஃபுல்லாத்தையும் நம்ம என்ன பண்ண போகிறோம், கூட்ட போகிறோம் சரிங்களா. அப்போ கூட்டினா என்ன வருது, எக்ஸ் ஸ்கொயரும் எக்ஸ் ஸ்கொயரும் கூட்டினா 2x ஸ்கொயர்னு வரும். சில பேர் இங்கே என்ன மிஸ்டேக் பண்ணுவீங்கன்னா எக்ஸ் பவர் 4னு போடுவீங்க சரிங்களா. ஸோ அதெல்லாம் வந்து ரொம்ப தப்பான மிஸ்டேக், ஓகேவா. ஏன்னு பார்த்தீங்கன்னா எக்ஸ் ஸ்கொயரும் எக்ஸ் ஸ்கொயரும் கூட்டினா என்ன வரும், இது ஒரு எக்ஸ் ஸ்கொயர்னு அர்த்தம், இது ஒரு எக்ஸ் ஸ்கொயர், அப்போ மொத்தம் ரெண்டு எக்ஸ் ஸ்கொயர்னா வரும். பெருக்கும் போது தான் இந்த மாதிரி வரும் எக்ஸ் பவர் 4னு, ஓகேவா. ஸோ அதெல்லாம் பேசிக்கு, பேசிக்ஸ் வீடியோ நான் நடத்தியிருக்கேன், அதெல்லாம் பார்த்துக்கோங்க. அந்த பேசிக்ஸ்லாம் தெரியாமல் நீங்கள் சம்ஸ்லாம் வந்து ஒர்க் அவுட் பண்ணவே கூடாது சரிங்களா. இப்போ பாருங்கள் இந்த இது ரெண்டுத்தையும் கூட்டும் போது கேன்சல் ஆயிரும். இப்போ இது ரெண்டுத்தையும் கூட்டும் போது என்ன ஆகுது, ஈக்குவல் டு 128னு வரும், கரெக்டாக. இப்போ இது ரெண்டுத்தையும் அடிக்கலாமா, இந்த ரெண்டு இங்கே பெருக்கல்ல இருக்குது, இந்த எக்ஸ் ஸ்கொயர் கூட பெருக்கல்ல இருக்குது, ஓகேவா. அப்போ என்ன பண்ணோம், இந்த ரெண்டு அந்தாண்ட போச்சுன்னா வகுத்தல் ஆயிரும், அதனால நான் இப்போ ஸ்ட்ரெயிட்டாகவே இப்படி அடிச்சிடுறேன், ஓகேவா. 1 2 6 2 12 4 2 8, ஓகேவா. அப்போ எக்ஸ் ஸ்கொயர் வந்து 64, எக்ஸ் மட்டும் தான் வேணும் இல்லையா. அப்போ இந்த ஸ்கொயர் அந்த பக்கம் போச்சுன்னா என்ன ஆயிரும், ரூட்டாக மாறிடும். அப்போ ரூட் 64, 8 8 64, ஓகேவா. அப்போ எக்ஸுக்கு என்ன வேல்யூ வருது, 8னு வருது, ஓகே. ஒரு வேல்யூ கண்டுபிடிச்சாச்சு. இப்போ மறுபடியும் என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா, இது ஒரு ஈக்குவேஷன், இது ஒரு ஈக்குவேஷன், கரெக்டாக. இந்த வேல்யூ எடுத்துகிட்டு போயிட்டு ஏதாவது ஒரு ஈக்குவேஷனில் சப்ஸ்டியூட் பண்ணி ஒய் என்னன்னு கண்டுபிடிக்கணும், ஓகேவா. இப்போ எந்த ஈக்குவேஷன் எடுக்கிறேன்னா, செகண்ட் ஈக்குவேஷன் எடுக்கிறேன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ ரெண்டாவது ஈக்குவேஷன் எடுத்துக்கிறேன், இதில் என்ன இருக்குது, எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் ஒய் ஸ்கொயர் ஈக்குவல் டு 28னு இருக்குது. இப்போ எக்ஸோட வேல்யூனா 8. அப்போ இதை அப்படியே இதில் சப்ஸ்டியூட் பண்ணுங்கள், 8 ஸ்கொயர் மைனஸ் ஒய் ஸ்கொயர் ஈக்குவல் டு 28னு வருமா. இப்போ 8 ஸ்கொயர் பண்ணது 64 மைனஸ் ஒய் ஸ்கொயர் ஈக்குவல் டு 28, இப்படி வரும், ஓகேவா. நமக்கு ஒய் ஸ்கொயர் தான் வேணும். அப்போ இந்த ஒய் ஸ்கொயர் இந்த பக்கம் தள்ளுங்க, அப்போ தான் ப்ளஸ்ஸாக மாறி வரும். அப்போ இந்த 28 இந்த பக்கம் தள்ளுங்க, அப்போ இது மைனஸாக வந்துடும், புரியுதா. இங்கே ஒய் ஸ்கொயர் வந்து மைனஸில் இருக்குது, அதனால் அந்த பக்கம் போயிடுச்சுன்னா ப்ளஸ்ஸு, இந்த 64 அப்படியே இருக்கும், இந்த பக்கம் ஒய் ஸ்கொயர் ப்ளஸ்ஸாக மாறிடும். இந்த இடத்துல ப்ளஸ் 28 இருக்குது, இது இந்த பக்கம் வந்துச்சுன்னா மைனஸ் 28னு மாறிடும், புரியுதா. இப்போ பாருங்கள் இதில் 64ல் 28 போச்சுன்னா மீதி எவ்வளோ வருது பாருங்கள், 36னு வருதா. ஒய் ஸ்கொயர் ஈக்குவல் டு 36னு வரும். இப்போ இந்த ஸ்கொயர் இந்த பக்கம் வந்துச்சுன்னா ஒய் ஈக்குவல் டு ரூட்டு 36, ரூட்டு 36க்கு ரூட் எடுத்தால் என்ன வரும், 6. அப்போ ஒய்யோட வேல்யூ என்ன வருது, 6, ஓகேவா. ஸோ எக்ஸும் கண்டுபிடிச்சாச்சு, ஒய்யும் கண்டுபிடிச்சாச்சு. இப்போ நம்ம கொஸ்டின் என்ன கேட்டிருக்காங்க, அந்த எண்களின் கூடுதல் என்னன்னு கேட்குறாங்க. அப்போ ரெண்டு எண்ணோடையும் கூட்டணும், நம்ம ரெண்டு எண்ணையும் கூட்டினா என்ன வருது, 8 + 6 என்ன வருது, 14. இதுதான் இதுக்கு ஆன்சர், புரியுதா. ஸோ ஒன்றுமே இல்லை, நம்ம ஃபஸ்ட்டு அந்த கொஸ்டின் இருக்கிறத ஈக்குவேஷனாக மாற்றிக்கிறோம், அதுக்கப்புறம் ஸ்டெப் பை ஸ்டெப் நம்ம தெரிஞ்சதை வச்சு சுருக்க வேண்டிதான், ஓகேவா. தேர்ட் சம் பார்க்கலாம், இரு எண்களின் கூடுதல் 8, ஓகேவா. ஸோ இரு எண்களை நான் எக்ஸு ஒய் இப்படி எடுத்துக்கிறேன். இப்போ இரு எண்களின் கூடுதல் அப்படின்றாங்க, அப்போ எக்ஸு ப்ளஸ் ஒய் இதுதான் என்னதே, 8, ஓகேவா. ஸோ ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு முடிஞ்சு. செகண்ட் பாயிண்ட் பாருங்கள், அவற்றின் பெருக்கற் பலன் 15 அப்படின்றாங்க, ஓகேவா. அப்போ எக்ஸு ஒய் எவ்வளோ, 15, ஓகேவா. இப்படி வந்துருச்சா, அதன் தலைகீழிகளின் கூடுதல் என்ன, அதென்ன எதை சொல்கிறாங்க, எக்ஸு ஒய். அப்போ இதோட தலைகீழி 1/x 1/y இவற்றோட கூடுதல் இது தான் கேட்குறாங்க, புரியுதா. ஃபஸ்ட்டு நம்ம என்ன கண்டுபிடிக்கலாம், இந்த ரெண்டு ஈக்குவேஷனை யூஸ் பண்ணி நம்ம என்ன கண்டுபிடிக்கலாம்னா, எக்ஸ் என்ன ஒய் என்ன கண்டுபிடிச்சிட்டோன்னா இதில் சப்ஸ்டியூட் பண்ணி ஆன்சர் போட்டுடலாமா. இப்போ பாருங்கள் இது ரெண்டு தொடர்பாகிற மாதிரி என்ன ஃபார்முலா வருது, இது ஏ ப்ளஸ் பி, இது ஏபி. அப்போனா ஏ ப்ளஸ் பி ஹோல் ஸ்கொயர் ஃபார்முலா வரும்ல. அப்போ எக்ஸ் ப்ளஸ் ஒய் ஹோல் ஸ்கொயர் ஈக்குவல் டு எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ்ஸு ஒய் ஸ்கொயர் ப்ளஸ்ஸு 2xy, இப்படி வருமா.
இங்கே பாருங்க, எக்ஸ் ப்ளஸ் ஒய்னு இருக்குது, இதை சப்ஸ் பண்ண என்ன வருது, எட்டு ஸ்கொயர், எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ்ஸு ஒய் ஸ்கொயர் ப்ளஸ்ஸு டூ இன்ட்டு இந்த 15 அப்படி இருக்கும். இதை சுருக்கினா என்ன வருது, எட்டு ஸ்கொயர் பண்ணால் 64, எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ்ஸு ஒய் ஸ்கொயர்னு வரும் ப்ளஸ்ஸு இது 30, இந்த 30 இந்த பக்கம் வந்துச்சுன்னா மீதி 34னு வரும். ஓகேவா, மைனஸ் ஆகி 34 ஆயிரும்ல, அப்போ எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் ஒய் ஸ்கொயர் இந்த வேல்யூ தான் நமக்கு கிடைக்குது. இப்போ ஸ்கொயர் டேம் நமக்கு கிடைச்சிருச்சு. இப்போ என்ன பண்ணலாம்னா, இந்த ஈக்குவேஷனையும் இந்த எக்ஸ் ஒய் ஈக்குவேஷனையும் வச்சு நம்ம என்ன கண்டுபிடிக்கலாம், இதோட ஆப்போசிட் கண்டுபிடிக்கலாமா. இது ஏ ப்ளஸ் பின்னு இருக்குது, இதே மாதிரி இதோட ஆப்போசிட் நமக்கு ஏ மைனஸ் பின்னு வந்துச்சுன்னா நம்ம ரெண்டுத்தையும் கேன்சல் பண்ணி ஆன்சர் கண்டுபிடிக்கலாம். அப்போ நமக்கு என்ன வேணும், எக்ஸ் மைனஸ் ஒய் ஃபஸ்ட்டு வேணும். ஓகேவா, எக்ஸ் மைனஸ் ஒய் இதுதான் வேணும் ஃபஸ்ட்டு. இதை கண்டுபிடிச்சா தான் நம்ம இது இதையும் வச்சு எக்ஸுன்னா ஒய் என்ன கண்டுபிடிக்க முடியும். அப்போ இதை எப்படி கண்டுபிடிக்கிறது, எங்கே பாருங்கள், ஏ ஸ்கொயர் ப்ளஸ் பி ஸ்கொயர்னு இருக்குது, ஏபின்னு இருக்குது. அப்போ நமக்கு எக்ஸ் மைனஸ் ஒய் தான் வேணும் இல்லையா. எக்ஸ் மைனஸ் ஒய் ஹோல் ஸ்கொயர் ஈக்குவல் டு எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ்ஸு ஒய் ஸ்கொயர் மைனஸ் டூ எக்ஸ் ஒய் இப்படி வருமா. இப்போ பாருங்கள், நமக்கு எக்ஸ் மைனஸ் ஒய் தான் வேணும், அது அப்படியே இருக்கட்டும். இந்த இடத்துல என்னது, இதோட வேல்யூ என்ன, 34 மைனஸ் 2ன்ட்டு இந்த எக்ஸ் ஒய்யோட வேல்யூ 15, அப்போ 2 15 30 ஆயிருமா. ஓகேவா, இப்போ பாருங்கள் இதோட ஆன்சர் என்ன வருது, எக்ஸ் மைனஸ் ஒய் ஹோல் ஸ்கொயர் ஈக்குவல் டு 4னு வருதா. நமக்கு எக்ஸ் மைனஸ் ஒய் மட்டும்தான் வேணும், இந்த ஸ்கொயர் தேவையில்லை. இந்த ஸ்கொயர் அந்த பக்கம் போயிடுச்சுன்னா என்ன ஆகும், 4க்கு ரூட்டாக மாறிடும். 4க்கு ரூட் எடுத்தால் என்ன வரும், 2. அப்போ எக்ஸ் மைனஸ் ஒய்யோட வேல்யூ என்ன வருது, 2. ஓகேவா, இது கிடச்சிருச்சு. நமக்கு ஆல்ரெடி என்ன தெரியும், எக்ஸ் ப்ளஸ் ஒய், எக்ஸ் ப்ளஸ் ஒய் ஈக்குவல் டு 8 இது தெரியும். ஓகேவா, ஸோ இந்த ரெண்டு ஈக்குவேஷன் வச்சு இப்போ எக்ஸ் ஒய் கண்டுபிடிக்கணும். எப்படி கண்டுபிடிக்கிறது, இது ரெண்டுத்தையும் கூட்டினா ஒய் கேன்சல் ஆயிருமா. அப்போ இந்த ரெண்டு ஈக்குவேஷனையும் கூட்டுங்க என்ன வருது, எக்ஸ் எக்ஸையும் கூட்டினா 2x ஆயிரும், இது ரெண்டு கேன்சல் ஆயிரும், இது ரெண்டுத்தையும் கூட்டினா 10 வரும். இந்த ரெண்டுக்கும் இதுக்கும் அடித்தா எக்ஸுக்கு வந்து 5 கிடைக்குது. இதை எடுத்துகிட்டு போயிட்டு ஏதாவது ஒரு ஈக்குவேஷன், இது ரெண்டுத்தில் ஏதாவது ஒரு ஈக்குவேஷனில் சப்ஸ்டிட்யூட் பண்ணுங்க. என்ன வருது, இப்போ நான் ஃபஸ்ட் ஈக்குவேஷன் இதை எடுக்கிறேன்னு வச்சுங்களேன், 5 ப்ளஸ் ஒய் ஈக்குவல் டு 8 இப்படி வருமா. இப்போ நம்ம ஒய் தானே வேணும், அப்போ 8 மைனஸ் 5 மாறிடும், ஆன்சர் என்ன வருது, 3 வரும். அப்போ ஒய்க்கும் வேல்யூ கிடச்சிருச்சு, ஒய் ஈக்குவல் டு 3. ஓகேவா, இப்போ நம்ம கொஸ்டின் என்ன கேட்குறாங்க, அதோட தலைகீழ்களின் கூடுதல் இப்போ இதில் சப்ஸ்டியூட் பண்ணணும். 1/x வேல்யூ என்ன வந்துச்சு, 2, எங்கள் எக்ஸோட வேல்யூ 5 ப்ளஸ்ஸு 1/yயோட வேல்யூ என்னது, 3. ஓகேவா, ஸோ இதை வந்து கூட்டணும். இதை கூட்டினா என்ன வரும், இது எப்படி கூட்டுறது, இது கீழே சேமாக இருந்தால் தான் கூட்ட முடியும் இல்லையா. அப்போ குறுக்கு பெருக்கல் பண்ணிக்க வேண்டியதான். அப்போ என்ன வரும், இந்த 3 இங்கே வந்துருமா ப்ளஸ் இந்த 5 இந்த பக்கம் வந்துடும், கீழே ரெண்டு பேர் பெருக்க வேண்டியதான், 15 வரும். அப்போ 8/15 இதுதான் இதுக்கு ஆன்சர். புரியுதா, கொஞ்சம் பெருசாக இருக்குன்னு பார்க்காதீங்க, இதை வந்து நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணுங்க, இதுலேருந்து நிறையா நீங்கள் கற்றுக்கலாம் சரிங்களா. ஃபோர்த்து சம் பாருங்கள், 3 கணித புத்தகங்கள் மற்றும் 4 அறிவியல் புத்தகங்களின் மொத்த விலை 216. 3 கணித புத்தகங்களின் விலையும் 4 அறிவியல் புத்தகங்களின் விலையும் சமம் எனில் ஒவ்வொரு புத்தகத்தின் விலையை காண்க. பாருங்க என்ன சொல்றாங்க, ஃபர்ஸ்ட் பாயிண்ட் எடுத்துக்கோங்க, 3 கணித புத்தகங்கள் மற்றும் 4 அறிவியல் புத்தகங்களின் மொத்த விலை தான் சொல்லியிருக்காங்க, ஒவ்வொரு புத்தகத்தோட விலை எவ்வளோன்னு தெரியல. அப்போ நம்ம என்ன பண்ணணும், கணித புத்தகங்கள் இருக்குல்ல, ஸோ அதை வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்னு வச்சுக்கலாம், சரிங்களா, மேக்ஸ் எம்னே வச்சுக்கலாம். ஓகேவா, இது அறிவியல் புத்தகங்கள் எஸ்ன்னு வச்சுக்கலாம் சரிங்களா. இப்போ பாருங்க, 3 கணித புத்தகங்கள் மற்றும், ஓகேவா, மற்றும் 4 அறிவியல் புத்தகங்களையும் மொத்த விலை, அப்போனா என்னது, 3 மேக்ஸ் புக்கும் ப்ளஸ்ஸு 4 சயின்ஸ் புக்கும் சேர்த்து தான் மொத்த விலை எவ்வளோ, 216 ரூபா. ஓகேவா, ஈக்குவேஷன் வந்துருச்சா. ஸோ இந்த மாதிரி தான் நம்ம வந்து ஃபார்ம் பண்ணணும். இப்போ 3 கணித புத்தகங்களையும் விலையும், 3 மேக்ஸ் புத்தகமும் அப்புறம் என்னது, 4 சயின்ஸ் புத்தகங்களின் விலையும் சமம் அப்படின்றாங்க. அப்போ இதுக்கு ஈக்குவல், இதோட விலையும் 4 சயின்ஸ் புக்கு விலையும் எவ்வளோ, சமம். ஓகேவா, ஈக்குவேஷன் வந்துருச்சா. இந்த ரெண்டு ஈக்குவேஷன் வச்சு தான் நம்ம என்ன கண்டுபிடிக்க போகிறோம், ஒவ்வொரு புத்தகத்தின் விலையை காண்க. ஓகேவா, ஒவ்வொரு புத்தகத்தோட விலையை நம்ம கண்டுபிடிக்கணும். எப்படி, இங்கே பாருங்கள், 3 மேக்ஸ் புக்கு எதுக்கு ஈக்குவலு, 4 சயின்ஸ் புக்கோட விலைக்கு ஈக்குவலு. அப்போ இந்த ஈக்குவேஷனில், ஓகேவா, இந்த ஈக்குவேஷனில் இந்த 3 மேக்ஸுக்கு பதிலாக இந்த 4 சயின்ஸு நீங்கள் போடலாமா, அப்படி இல்லைன்னா நீங்கள் 4 சயின்ஸுக்கு பதிலாக 3 மேக்ஸுன்னு கூட போடலாம், எப்படி வேணால் போடலாம். ஓகேவா, நான் என்ன பண்ணுறேன், இந்த 3 மேக்ஸுக்கு பதிலாக இந்த 4 சயின்ஸ் புத்தகத்தை போடுறேன், விலையை போடுறேன். அப்போனா அது 4 சயின்ஸு ப்ளஸ்ஸு 4 சயின்ஸுன்னு வருமா, 216 கரெக்டாக. இப்போ பாருங்கள்,
மொத்தம் எட்டு சயின்ஸ் புத்தகத்தோட விலை 216. அப்போ நமக்கு ஒரு சயின்ஸ் புத்தகம் தானே வேணும், ஒவ்வொரு புத்தகம் தானே கேட்குறேங்க. அப்போ இந்த எட்டு இந்த பக்கத்துலனா அடிக்கலாமா? 2 4 8, 5 4 20, 4 4 16 வரும். மறுபடியும் 2 ஆள் அடிச்சுன்னா 27 வரும். ஓகேவா? அப்போ சயின்ஸ் புத்தக விலை என்ன? 27. ஓகேவா? இப்போ இந்த 27 எடுத்துகிட்டு போயிட்டு இந்த ஈக்குவேஷனில் சப்ஸ்டியூட் பண்ணுங்கள், என்ன வருதுன்னு பாருங்கள். 3 மேக்ஸ் புத்தகமா ப்ளஸ்ஸு 4 சயின்ஸ் புத்தகத்தோட விலை தான் என்னது? 27. அப்போ 216 இப்படி வரும். இப்போ பாருங்கள், 3 மேக்ஸ் புக்கு அப்படியே இருக்கும், ப்ளஸ்ஸு 4 28, 4 2 8, 10 108 வருது, 216. 3 மேக்ஸ் புக்கு இந்த 108 அந்த பக்கம் போயிடுச்சுனா மைனஸ் ஆயிரும். அப்போ 216 மைனஸ் 108 வரும், கரெக்டா? இப்போ என்ன வருது? 108 வரும், கரெக்டா? இப்போ பாருங்க, 3 மேக்ஸ் புக்கு ஈக்குவல் டு 108. இப்போ இந்த 3 இதையும் அடித்தா என்ன வருது? 3 3 9 மீதி 1, 6 3 18, 36 வருது. அப்போ பாருங்க, மேக்ஸ் புக்கோட விலை என்ன? 36 ரூபாய். ஓகேவா? இந்த சம் புரியுதான்னு பாருங்க. ஃபஸ்ட்டு அவங்க சொல்லியிருக்கிறத ஈக்குவேஷனாக மாற்றிக்கிறோம், சரிங்களா? அதுக்கப்புறமா நம்ம வந்து சப்ஸ்டியூட் பண்ணி அப்படியே எப்பயும் போல் சால்வ் பண்ணி கண்டுபிடிக்க வேண்டியதுதான். ஓகேவா? 5th சம் பாருங்கள். 10 நாற்காலிகளின் விலையானது 4 மேசைகளின் விலைக்கு சமம். ஓகேவா? இப்போ நாற்காலியை வந்து நான் என்ன எடுத்து, நாற்காலி வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்னு எடுத்துக்கோங்க. ஓகேவா? மேசைகள் வந்து பார்த்தீங்கன்னா ஒய்னு எடுத்துக்கிறேன், சரிங்களா? இப்போ பாருங்கள், 10 நாற்காலிகளின் விலை, அப்போ 10x வந்து எதுக்கு ஈக்குவலு? சமம் தானே சொல்லியிருக்காங்க, 4 மேசைகளின் விலைக்கு சமம், அப்போ 4y சமம். ஓகேவா? இதை அடிக்க முடிஞ்சால் அடிச்சுக்கலாம். இதை பாருங்கள், 2 ஆள் அடித்தா 5x ஈக்குவல் டு 2y வரும். ஓகேவா? அப்போ பாருங்கள், 5 நாற்காலியோட விலை 2 மேசைக்கு சமம். ஓகேவா? இப்போ 15 நாற்காலிகள் மற்றும் அண்டுனா மற்றும், ஓகேவா, 2 மேசைகளின் விலை சேர்த்து எவ்வளோ? 4000 ரூபா. ஓகேவா? 4000 ரூபா. 15 நாற்காலிகள் மற்றும் 2 மேசைகளின் விலை 4000 ரூபா. அப்போனா 15x ப்ளஸ் 2y ஈக்குவல் டு 4000. ஓகேவா? எனில் 12 நாற்காலிகள் ப்ளஸ் 3 மேசைகளின் விலை என்ன? 3 மேசைகளின் விலை என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இப்போ பாருங்கள், இது கொடுத்துட்டாங்க, 2 ஈக்குவேஷன் நமக்கு இருக்குது, இதை வச்சு நம்ம xy கண்டுபிடிச்சிட்டு இதில் சப்ஸ்டியூட் பண்ணி ஆன்சர் சொல்லணும். ஓகேவா? இதை வச்சு எப்படி நம்ம சால்வ் பண்ணுறது? இங்கே பாருங்கள், இந்த இடத்துல 5x ஈக்குவல் டு 2y தான் இருக்குது. நமக்கு 1x இருந்துச்சுன்னா அப்படியே சால்வ் பண்ணிக்கலாம், அப்படியே சப்ஸ்டியூட் பண்ணிக்கலாம். ஓகேவா? ஆனால் இந்த இடத்துல 5x ஈக்குவல் டு 2y இருக்குது. அப்போ என்ன பண்ணலாம்? இங்கே பாருங்கள், இந்த இடத்தையும் ஈக்குவேஷனில் 2y இருக்கா? அப்போ இந்த 2y பதிலாக நம்ம இந்த 5x சப்ஸ்டியூட் பண்ணலாம். ஓகேவா? புரியுதா? இந்த 2 ஈக்குவேஷனில் 2y இருக்குப்பா, இந்த 2y பதிலாக நம்ம இந்த 5x சப்ஸ்டியூட் பண்ணலாம்ல, 2 ஈக்குவல் தானே. அப்படி இல்லைன்னா என்ன பண்ணலாம்னா, இதை என்ன பண்ணலாம், 15x மாற்றி அதுக்கப்புறம் இதுக்கு பதிலாக நீங்கள் சப்ஸ்டியூட் பண்ணாலும் பண்ணலாம், எப்படி வேணால் போடலாம். ஓகே, நான் என்ன பண்ணுறேன், இந்த 2y பதிலாக இந்த இடத்த 5x போட்டுக்கிறேன். அப்போ என்ன வருது? 15x ப்ளஸ் 5x ஈக்குவல் டு 4000 வருது. ஓகேவா? இப்போ 20x 1000 ஈக்குவல் டு 4000. ஒரு ஜீரோக்கும் இதுக்கும் அடிச்சிடலாம், இதையும் அடிச்சுன்னா 200x. அப்போ 1x அப்படின்னா என்னது? 1 நாற்காலியோட விலை எவ்வளோ? 200 ரூபாய். இந்த 200 எடுத்துகிட்டு போயிட்டு நான் என்ன பண்ணுறேன், இந்த எக்ஸ்லாம் சப்ஸ்டியூட் பண்ணுறேன். ஓகே, இந்த ஈக்குவேஷனில் சப்ஸ்டியூட் பண்ணுறேன். அப்போ என்ன வருது? 5x ஈக்குவல் டு 2y சமமா? அப்போ நான் என்னது, 5x என்னது? 2 10, அப்போ 1000. 1000 ரூபாய், 2y. ஓகே, இப்படி வருமா? அப்போ 2 மேசைகளோட விலை எவ்வளோ? 1000 ரூபாய். நமக்கு 1 மேசை தான் வேணும். அப்போ என்ன வருது? 500 ரூபாய். புரியுதா? 1 மேசைக்கு விலை என்ன? 500 ரூபாய். இப்போ நமக்கு 1 நாற்காலியும் தெரியும், 1 மேசையும் தெரியும். இப்போ இதை எடுத்துகிட்டு போயிட்டு இதில் சப்ஸ்டியூட் பண்ணால் நமக்கு அவங்க கேட்குற ஆன்சர் கண்டுபிடிச்சிடலாம். அப்போ 12x வேல்யூன்னா 200. ஓகேவா? ப்ளஸ்ஸு 3 × இது 500. ஓகேவா? அப்போ என்ன வருது? 12னா 2 × 24 2400 வரும். இது 3 × 15 அப்போ 1500 வரும். அப்போ எவ்வளோ வருது? 0 0 3900. ஓகேவா? 12 நாற்காலிகள் மற்றும் 3 மேசைகளின் மொத்த விலை என்ன வருது? 3900 ரூபாய். புரியுதா? ஒன்றுமே இல்லை, அவங்க சொல்லியிருக்கிறது அப்படியே ஈக்குவேஷனாக மாற்றுறோம், அதுக்கப்புறம் அந்த ஈக்குவேஷன்லேருந்து எப்படி நம்ம சால்வ் பண்ணுறோங்கிறதான் நமக்கு ப்ராக்டிஸ் பண்ணோம். ஓகேவா? இந்த சம் பாருங்கள்,
ஓர் எண்ணின் மூன்றில் ஒரு பங்கின் இரண்டில் ஒரு பங்கின் ஐந்தின் ஒரு பங்கு 15 எனில் அவ்வெண்ணை காண்க. இந்த இடத்த பாருங்கள், ஒரே ஒரு எண்ணு தான் சொல்கிறாங்க. அப்போ நான் அதை எக்ஸ்ன்னு எடுத்துக்கிறேன், சரிங்களா. இந்த எக்ஸில் மூணில் ஒரு பங்கின் இரண்டில் ஒரு பங்கின் ஐந்தின் ஒரு பங்கு அப்படின்றாங்க. இதை எப்படிப்பா சால்வ் பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்றும் இல்லை, இந்த நம்பரில் தானே சொல்கிறாங்க எக்ஸு, ஓகேவா. ஓர் எண்ணின் இந்த எண்ணோட மூன்றில் ஒரு பங்கின், அப்படின்னா என்னது, மூணில் ஒரு பங்குன்னு அர்த்தம், ஓகேவா. கீழே போட்டு மேலே ஒன்று, ஓகேவா, மூணில் ஒரு பங்கு. அப்புறம் என்ன சொல்கிறாங்க, மூணில் ஒரு பங்கின் இரண்டில் ஒரு பங்கின் அப்படின்றாங்க. அப்புறம் மல்டிப்ளை பண்ணிக்கணும், இதை அப்படியே மல்டிப்ளை பண்ணுங்கள். இரண்டில் ஒரு பங்கின், ஓகேவா, ஐந்தின் ஒரு பங்கு மல்டிப்ளை, ஐந்தில் ஒரு பங்கு எவ்வளோ, இதுதான் எவ்வளோ, 15, புரியுதா. ஒரு எண்ணோட மூன்றில் ஒரு பங்கின் ரெண்டில் ஒரு பங்கின் ஐந்தின் ஒரு பங்கு தான் எவ்வளோ, 15. அதை தான் ஈக்குவல் பண்ணிக்கணும், ஓகேவா. இப்போ ஸ்தம் வந்துருச்சு, ஈக்குவேஷன் கிடச்சிருச்சு. இப்போ இதிலருந்து எக்ஸ் கண்டுபிடிக்க வேண்டியதான், அவ்வளோதான், ஒன்றும் இல்லை. அந்த மாதிரி பங்கின் பங்கின் அப்படின்னு சொன்னாங்கன்னா நம்ம மல்டிப்ளை பண்ணிட்டு போக வேண்டியதான், ஓகேவா. இப்போ பாருங்கள், இதை அப்படியே மல்டிப்ளை பண்ணுங்க, என்ன வருது, எக்ஸ் பை 3 2 6 ஆரஞ்சு 30 வரும், இந்த 15 வரும். இந்த 30 அந்த பக்கம் போயிடுச்சுன்னா பெருக்கல் ஆயிரும், எக்ஸ் ஈக்குவல்ட்டு 3 5 45, அப்போ 500 வரும், புரியுதா. அப்போ இந்த இதுதான் அந்த எண், ஒரு எண்ணுன்னு சொன்னாங்களா, இதுதான் அந்த ஒரு எண், ஓகேவா. அப்போ இதோட மூன்றில் ஒரு பங்கின் இரண்டில் ஒரு பங்கின் ஐந்தின் ஒரு பங்கு தான் 15, புரியுதா. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இன்றைக்கி நடத்தின கான்செப்ட் உங்களுக்கு புரிஞ்சுருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த சம்ஸ்லாம் நீங்கள் எழுதி நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இதோட பார்ட் 2 வந்து பார்த்தீங்கன்னா, இதோட பார்ட் 2, ஓகேவா. இதே மாதிரி வார்த்தையில் இருக்கிற சம்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த வீடியோவில் நான் போடுறேன். ஸோ சிம்பிளிஃபிகேஷன் டாபிக் இன்னும் 2 வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோதான் முடிஞ்சிடும். அதுக்கு அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம எல்சிஎம் அச்சு ஷேப் தான் நம்ம நடத்த போகிறோம், சரிங்களா. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. தேங்க்யூ ஃபார் வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.